குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம நியூஸ் அப்டேட் பார்த்துட்டு அன்பாக்சிங் பார்ப்போம். இன்றைக்கி என்ன நியூஸ் அப்டேட்னா, தமிழ்நாட்டில் வந்து கொரோனா கம்மியாகிட்டே வருது, ரொம்ப நல்ல விஷயம். செகண்ட் வந்து இந்தியாவில் வந்து குழந்தைங்களுக்கான தடுப்பூசி ஆராய்ச்சி தொடங்கிட்டாங்க எய்ம்ஸில். தேர்ட் வந்து ஜோ பைடன் வந்து வேக்சினேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பீர் பாட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாராம். வாவ். பட் நம்ம நாட்டில் கிடையாது. வாட் டு டூ. இன்றைக்கி என்ன அன்பாக்சிங்னா, இந்த அகரோவோட ஹேர் ட்ரையர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எனக்கு வந்து அமேசானில் தான் நான் வாங்கியிருந்தேன். முந்தானேத்து டெலிவரி ஆச்சு. ஓகே, எனக்கு இதோட பேக்கேஜிங் சுத்தமாக பிடிக்கல. பட் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதோட பிராண்ட் நேம் கொடுத்துருக்காங்க, வேறு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட் என்ன அப்படின்னா, இதோட பிராண்ட் நேம், அதோட ப்ராடக்டோட கோட், அப்புறம் 2 years வாரண்ட்டி, குட், 1400 வாட்ஸ் இருக்குது. வேறு என்ன, கான்சன்ட்ரேட்டட் நாசில் கொடுத்துருக்காங்க, கூல் ஷாட் கொடுத்துருக்காங்க, தட் இஸ் வெரி சூப்பர். அப்புறம் இதில் வந்து ஒரு 2 ஸ்பீட் செட்டிங்ஸ் வருது, 3 டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் வருது, அதுவும் ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் தேர்ட் என்ன அப்படின்னா, வேவ் ஹீட்டிங் எலிமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் ஆட்டோ ஷட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, சூப்பர். ஒரு ஹேங்கிங் லூப் கொடுத்துருக்காங்க, 1.8 லாங் மீட்டர் வயர் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். ஓகே, என்னென்ன கொடுத்துருக்காங்க, பவர் சோர்ஸ். ஓகே, அதோட வெயிட் வந்து 510 grams தான், வெயிட்லெஸ். ஓகே, மாடல் நேம், குவான்டிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து 1245, பட் ஐ காட் ஃபார் 700, அவ்வளோதான். ஓகே, அஃபோர்டபுளாக மக்களுக்கு ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வாங்கினேன். ஆக்சுவலாக இது ஒரு சைனா மேட், அது ஒன்று தான். இட்ஸ் ஓகே, பார்ப்போம் எப்படி இருக்கா அப்படின்னு. அதில் என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு மேனுவல் வந்திருக்கு, இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்திருக்கு. அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அதுலேயும் சேம் தான். அப்புறம் அதிலோட ப்ரொசீஜர்ஸ், எப்படி நம்ம அதில் என்னென்ன எப்படி யூஸ் பண்ணணும், அதோட செட்டிங்ஸ், ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ப்ராடக்ட்குள்ளே போயிடலாம். ப்ராடக்ட் இப்படி தான் ரேப் ஆகி வந்துருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ரேப்பிங் வந்து ஓகே தான். ஓகே, ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே இந்த மாதிரி வயர் அண்ட் ப்ராடக்ட் இப்படி தான் வந்துருந்துச்சு. இதான் ப்ராடக்ட், பார்த்துக்கோங்க. ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கு கிளாஸியாக இருக்குது. பட் யூஸ் பண்ணுறக்கு எப்படி இருக்குன்னு நான் 2 weeks யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன். நாசில் வந்திருக்கு. ஓகே, பட்டன்ஸ். ஃபோக்கஸ் ஆக ஃபைன். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ஷட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்ட் வந்து ஏர் ஃப்ளோ, வார்ம் ஏர் ஃப்ளோ. தேர்ட் வந்து ஓரளவுக்கு இருக்கும். செகண்ட் வந்து நல்ல ஏர் ஃப்ளோ இருக்கும். அப்புறம் இதோட கூல் ஷார்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ஹனிகோம்ப் மெத்தடில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா, நம்ம ஹேர் வந்து நம்ம ஹேர் ட்ரை பண்ணும்போது உள்ளே போய் சிக்கிக்காமல் இருக்கிறதுக்காக. தட் இஸ் ஆல்சோ குட். அந்த நாசில் வந்து நம்ம தனியாகவே கழட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவைப்பட்டால் அந்த மாதிரி போட்டு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த சாதாரணமாக இதிலே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம், ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு காயில் மாதிரி வருது. வேறு என்ன உங்களுக்கு தெரியுது, நல்லா சூப்பராக இருக்குது, கிளாஸியாக இருக்குது, தூக்கறதுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அந்த கான்சன்ட்ரேட்டட் நாசில் சூப்பராக இருக்குது, கிளாஸியாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து நம்ம எந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல மட்டும் நம்ம ஹீட் கொடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெல் அண்ட் குட். நெக்ஸ்ட் இது ஒரு வயர் லென்த் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. 1.8 meters கொடுத்துருக்காங்க. ஸோ தட் நம்ம ப்ளக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
இவ்வளோ தான் அந்த ப்ராடக்ட்டில் வந்திருந்துச்சு. ஸோ நான் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன். தேங்க்யூ.